என்னது இது எப்படிங்க உள்ள வந்துச்சு? நள்ளிரவுல கேண்டீனுக்கு என்ட்ரி கொடுத்த கருப்பு உருவம். ஃப்ரிட்ஜ திறந்து மனுஷங்க மாதிரி சாப்பிடவும் செஞ்சிருக்கு. நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல ரீசன்ட் டைம்ஸ்ல வனவிலங்குகளுடைய நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா கரடிகளுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியா இருக்கு. அது உணவு தேடி குடியிருப்பு பகுதியில அடிக்கடி பார்க்க முடியுது அப்படின்னு கூறப்படுது. இப்போ ரீசெண்டா உபாசி வளாகத்துல கரடி ஒண்ணு முகாமிட்டிருக்கான். பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு சொந்தமான ஒரு உணவு விடுதியில தான் இந்த கரடி வந்திருக்கான். நமக்கெல்லாம் எப்படி சடனா பசிக்கும், அதுவும் நைட் நேரத்துல பசிச்சா சரி என்ன இருக்குன்னு பாப்போம்னு ஃப்ரிட்ஜ நோட்டம் விடுவோம்ல, அதே மாதிரிதான் இந்த கரடியும் வந்திருக்கு. என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஃப்ரிட்ஜ திறந்து ரொம்ப நேரமா பாத்துருக்கு. அதுக்கப்புறமா அதுல இருக்கிற உணவு பொருட்களையும் சாப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அதுக்கு டேஸ்ட் பிடிக்கலையோ என்னவோ தெரியலங்க, அங்க இருக்கிற பொருட்களை சேதப்படுத்திட்டு அப்படியே கிளம்பி இருக்கு. இந்த சிசிடிவி காட்சிகள் இப்ப வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு Behindwoods நியூஸ் வாட்ஸ்அப் சேனலுக்கு இப்பவே ஜாயின் பண்ணுங்க.